த ஸ்டோரி ஆஃப் முலான், தேர்ட் யூனிட், தேர்டு சப்ளிமெண்ட்ரி. ஒரு சைனீஸ் வாரியரை பற்றின கதை. த ஸ்டோரி ஆஃப் முலான். முலான் இவங்க தான் முலானோடைய பிக்சர். ஸோ முலான் பற்றின ஒரு கதை தான் இது. சைனாவில் நடந்தால் உண்மையான ஒரு கதை. எப்படி ஒரு பெண்ணாக பிறந்த முலான், முலான் அப்படிங்கிறீங்க ஒரு பெண்ணாக பிறந்து எப்படி ஒரு போர்க்களத்தில் போய் பேட்டில் ஃபீல்டில் போய் தன்னுடைய நாட்டுக்காக பையனாக மாறி, யாருக்கும் தெரியாமல் பையனாக மாறி சண்டை போட்டு தனக்கும் பெண் குலத்துக்கும் நாட்டுக்கும் பெருமை சேர்த்துனாங்க அப்படிங்கிற ஒரு கதை தான் வந்து த ஸ்டோரி ஆஃப் முலான். வாங்க கதைக்குள்ளே போகலாம். கதை என்னன்னு பார்க்கலாம். இது ஒரிஜினல் நடந்த ஒரு கதையை நமக்கு 10th புக்கில் பாடமாக கொடுத்துருக்குறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா சைனா வந்து ஒரு போர்க்களமாக இருந்தது. போர் நிறையா இருந்தது. மன்னர் என்ன சொல்கிறாருன்னா, ஒவ்வொரு வீட்டை சேர்ந்த ஒரு ஆண்மகன் போர்க்களத்துக்கு வரணும்னு சொல்கிறாரு. இந்த நியூஸை வந்து முலான், ஒரு டீனேஜ் பொண்ணு முலான் கேட்குறாங்க. அரசர் சொல்கிற அறிவிப்பை கேட்குறாங்க. கேட்டு ஒவ்வொரு வீட்டை சேர்ந்த ஆண்மகன் போர்க்களத்துக்கு வரணும்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து அவங்க யோசிக்கிறாங்க, நம்ம வீட்டில் பையனே இல்லையே, தம்பி குட்டி பையனே அப்படின்னு யோசிக்கிறாங்க. வீட்டுக்கு வர்றாங்க. அப்பா சேரில் உட்காந்து உடன் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அப்பாட்ட நியூஸை சொல்கிறாங்க. அப்பா யோசிக்கிறாரு, வேறு வழி இல்லை, நான் தான் போர்க்களத்துக்கு போகணும், ஏன்னா இந்த வீட்டில் நான் தான் ஆண்மகனாக இருக்கிறேன். அப்படிங்காட்டி முலான், இல்லை நீங்கள் போகக்கூடாது, உங்களுக்கு வயசாகிருச்சு, உங்களால் போய் போர்க்களத்தில் சண்டை போட முடியாது, யூ ஷுட் நாட் கோ அப்படின்னு சொல்லிட்டு முலான் சொல்கிறாங்க. இல்லை அப்பா என்ன சொல்கிறாருன்னா, இல்லை தம்பி சின்ன பையன், நீ அவனை பார்த்துக்கணும், நீ பெண் குழந்தை, நீ போகக்கூடாது, நான் தான் போர்க்களத்துக்கு போகணும், வேறு வழி இல்லைங்கிறாங்க. அப்போ முலான் என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு ஒரு ஐடியா இருக்குது, நீங்கள் போக வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்கள், இந்த காஃபியை குடிங்க, நான் ஒரு ஐடியா பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ரூமுக்கு போகிறாங்க. நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், நான் சீக்கிரம் திரும்ப வரேன்னு சொல்லிட்டு அவங்களோட ரூமில் போய் ஒரு பெரிய வாள் எடுத்து அவங்க முடியை கட் பண்ணிக்கிறாங்க. கட் பண்ணி பையனாக மாறிட்டு அவங்க அப்பாவோட ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு வந்து அப்பா முன்னாடி நிற்கிறாங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு பொண்ணு கிடையாது, நான் வந்து ஒரு பையன், நான் வந்து உங்களுடைய இப்போ நான் போர்க்களத்துக்கு போக போகிறேன், என்னால் வந்து ஃபைட் பண்ண முடியுங்கிறாங்க. அப்போ இல்லை நீ போகக்கூடாது, நீ ஒரு பொண்ணு, கண்டுபிடிச்சா ரிஸ்க் ஆயிரும், நீ மாட்டிக்குவே, பெரிய பிரச்சனை ஆயிரும் அப்படிங்கிறாங்க. இல்லை எனக்கு வந்து நீங்கள் ஃபைட் சொல்லி கொடுத்துக்கிறீங்க, குங்ஃபுலாம் தெரியும், நான் ஃபைட் பண்ணுவேன், என்னால் ஜெயிக்க முடியுங்கிறாங்க. அதுக்கு அப்பா என்ன சொல்கிறாருன்னா, நான் சொல்லி கொடுத்த ஃபைட்டெல்லாம் உன்னுடைய பாதுகாப்புக்காக தான் சொல்லி கொடுத்தேன், நீ போர்க்களத்தில் போய் சண்டை போடுற கிடையாது, நீ போகக்கூடாது அப்படிங்கிறாங்க. இல்லை என்னாலே ஜெயிக்க முடியும், என்னை நம்புங்க, நம்ம குடும்பத்துக்காக நான் போகத்தான் போகிறேன், என்னை யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது, நீங்கள் கவலையே படாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. டோன்ட் வரி, நீங்கள் வந்து என்ன நினச்சி கவலைப்படாதீங்க, என்ன நான் பாதுகாத்துக்க, என்னால் சண்டை போட முடியும், நீங்கள் தம்பி பார்த்துக்குங்க, நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போர்க்களத்துக்கு போகிறாங்க. அப்பானால் தடுக்க முடியல. நீங்கள் வந்து தம்பிகிட்ட சொல்லிடுங்க, நான் போர்க்களத்துக்கு போகிறேன்னு சொல்லிட்டு கன்வே திஸ் மெசேஜ் டு பிரதர்ன்னு போட்டு குதிரையில் ஏறிட்டு போகிறாங்க. போர்க்களத்துக்கு போய் ஒரு போர் வீரனா சேர்ந்து நல்லா ஃபைட் பண்ணி பெரிய ஆளாயிடுறாங்க. ஸோ அவங்க வந்து ஒவ்வொரு பதவியாக டெவலப் ஆகி கடைசியில் ஒரு சேனாதிபதி ஜெனரல் மாதிரி ஆயிடுறாங்க. அவங்களோட தலைமையில் நிறையா வெற்றிகள் கிடைக்கிது, பெரிய ஆளாயிடுறாங்க. ஆனால் அந்த டைம் பார்த்து நாட்டில் எல்லாருக்கும் காய்ச்சல் வர ஆரம்பிச்சிருது. 12 வருஷங்கள் தொடர்ந்து போரில் வெற்றி பெற்றாங்க. அந்த காய்ச்சல் வந்து இவங்க முலானுக்கும் வந்துடுது. உடம்பு சரியில்லாமல் படுத்துடுறாங்க. அவங்கள செக் பண்ண டாக்டர் கண்டுபிடிச்சிடுறாரு, இவங்க வந்து ஒரு பையன் கிடையாது, ஒரு பொண்ணு. அன்பிலீவபிள், நம்பவே முடியல, இவங்க ஒரு பொண்ணு இப்படி இருந்திருக்கிறாங்க அப்படின்னு. இந்த நியூஸாக படை வீரர்கள் எல்லார்ட்டையும் சொல்லிடுறாங்க. இத்தனை நாளாக நம்ம ஜெனரலாக இருந்தது ஒரு பையன் கிடையாது, ஒரு பொண்ணு. உடனே எல்லாரும் வந்து இது எப்படி ஒரு பெண்ணுக்கு கீழவா நம்ம வேலை செஞ்சோம், இது வாய்ப்பே இல்லைன்னு சண்டை போடுறாங்க. ஒரு குரூப்பு இல்லை பரவாயில்ல, அவங்க நல்ல போர் வீரர்னு சொல்கிறாங்க. ஒரு குரூப்பு இல்லை, நம்ம ஏமாற்றிட்டு அந்த பொண்ணு நம்மளை ஏமாந்துட்டோம் அப்படின்னு எல்லாம் சண்டை போடுறாங்க. இனிமேல் இவ கீழே நம்ம ஒர்க் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு குரூப் சொல்கிறாங்க. ஸோ இப்படியே மாறி மாறி சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து ஒரு நியூஸ் வருது. ஒட்டன் வந்து சொல்கிறான், நம்ம ஆபத்து வந்துருச்சு, எதிரி நாட்டு மன்னன் படையெடுத்து வர்றான், நமக்கு போருக்கு போகணும், பிரச்சனை அப்படிங்கிறாங்க. இதை கேட்டனே உடம்பு சரியில்லாத முலான் வந்து நின்று அப்படி போல்டாக பேசுகிறாங்க. என்னன்னா, நம்ம எல்லாரும் ஒளிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக நம்ம அட்டாக் பண்ணலாம், மறைஞ்சிருந்து தாக்கலாங்கிறாங்க. அவங்க பேச்சை கேட்டனையும் அத்தனை பேரும் வந்து சந்தோஷம் அடைகிறாங்க. ஸோ அவங்கள அப்போஸ் பண்ணவங்க கூட அவங்களோட ஆர்டர் ஒபே பண்ண ஆரம்பித்து சண்டை போடுறாங்க. சண்டைக்கு போய் எல்லாம் பயங்கரமாக ஃபைட் பண்ணி முலான் பயங்கரமாக ஃபைட் பண்ணி போரில் வின் பண்ணிடுறாங்க. ஸோ எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். ஒரு பெண்ணாக இருந்தால் கூட இந்த அளவுக்கு ஃபைட் பண்ணி நம்மளுக்கு ஒரு கிரேட் வெற்றியை வாங்கி கொடுத்துட்டாங்கன்னு எல்லாரும் முலானை பாராட்டுறாங்க. ஸோ எல்லாரும் அவள் ஒரு பொண்ணு அப்படிங்கிற விஷயத்தையும் மறந்துடுறாங்க. இந்த நியூஸை கேள்விப்பட்ட ராஜா வந்து இத்தனை நாள் நடந்த ஒரு போரானது இவ்வளோ வெற்றியோடு முடிஞ்சிருந்துச்சு, ரொம்ப சந்தோஷம், முலானை இருந்துச்சு, ரொம்ப பெருமைப்படுறாரு. சரி ப்ளீஸ் முலான் என் கூடவே இருந்துக்கோ,
நான் ஒன்று எனக்கு வந்து நீ ராயல் அட்வைசராக இருந்துக்கோ, நல்லது கெட்டதெல்லாம் சொல்லு அப்படிங்கிறாரு. ஆனால் அதுக்கு முலான் என்ன சொல்கிறாருன்னா, நான் இவ்வளோ நாள் இருந்ததே பெருசு, நான் வந்து எனக்கு நீங்கள் ரொம்ப கைண்டாக இருந்தீங்க, நான் வந்து என்னோடய வீட்டுக்கு போகணும், அப்போ நான் போய் என்னுடைய அப்பா பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு உடனே கிங் என்ன சொல்கிறாருன்னா, சரி ஓகே, நீ வந்து பதவியில் இல்லாட்டியும் பரவாயில்ல, நான் கொடுக்குற கிஃப்டையாவது வாங்கிக்கன்னு சொல்லிட்டு 6 குதிரைகளையும் வாள்களையும் போரில் ஃபைட் பண்ணக்கூடிய ஸ்வாடையும் கொடுக்குறாரு. அதை வாங்கிக்கிட்டு முலான் வந்து ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறா. ஸோ இந்த நியூஸ் வந்து அப்படியே எல்லாருக்கும் இந்த நாடு ஃபுல்லாக பரவுது. ஸோ எங்கள் அப்பா தம்பி எல்லாம் சந்தோஷப்படுறாங்க, ஊர் மக்கள் எல்லாம் அவளை நினச்சி பெருமைப்படுறாங்க. ஸோ நம்ம நாட்டுக்கு பெருமை சேர்த்துனது நம்ம கிராமத்தை சேர்ந்த முலான் தானா அப்படின்னு எல்லாரும் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ முலான் அப்படிங்கிறது இது வந்து சைனாவில் நடந்த ஒரு உண்மையான கதை. ஒரு பெண் வந்து எப்படி ஆண் மாதிரி போய் போர்க்களத்தில் வின் பண்ணாங்கிற ஒரு கதை தான் நமக்கு சப்ளிமெண்ட்ரியாக கொடுத்துருக்குறாங்க. அதாவது பெண்களால் சாதிக்க முடியும், பெண்களால் எல்லாம் பண்ண முடியுங்கிறதான். இந்த 3rd யூனிட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பெண்களை பற்றி தான். போயம் ஆகட்டும், சப்ளிமெண்ட்ரி ஆகட்டும், ப்ரோஸ் ஆகட்டும், எல்லாமே பெண்களை பற்றி தான். இதுதான் வந்து இதனுடைய ஸ்டோரி. இது நீங்கள் இன்னும் 2 டைம் வந்து ப்ளே பண்ணி பார்த்து புரிஞ்சுக்குங்க. ஏதாவது டவுட்னா கேளுங்க. ஓகேவா? தேங்க்யூ.